ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு அவர் சேனல் மிராக்கிள்ஸ் ஆஃப் நேச்சர். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் மிகவும் பழமையான ஒரு விநாயகர் கோயிலில் தான் இருக்கும், கற்பக விநாயகர் ஆலயம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் கோயில் வந்து கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் பழமையான ஒரு கோயில். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான் இது. ஆனால் மிகவும் சிறிய கோயிலாக இருக்குது. முன்னாடி பார்த்திங்கன்னா கோபுரத்தில் வந்து உள்ள கிணறு முதற்கொண்டு பார்த்திங்கன்னா பல்லவர் காலத்தில் நம்ம கைலாசநாதர் கோயிலில் கிணற்றுக்குள்ளே பயன்படுத்தியிருப்பாங்க இல்லைங்களா, செங்கற்கள். அதே செங்கற்களை தான் அதே மாடுலேஷனில் தான் இங்கேயும் பயன்படுத்தியிருக்காங்க. பார்க்கலாம், நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா. இந்த செங்கற்கள் கைலாசநாதர் கோயிலுடைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதில் நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அதுவும் இதே மாதிரியான சிறு சைஸான செங்கற்களை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு மிகவும் பழமையான கோயில் இது. இந்த கோயிலுடைய முன்பகுதி இது தான். உள்ளே போனீங்க அப்படின்னா வந்து மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஆனால் விநாயகர் கோயிலில் மேலே வந்து காளையோடைய உருவம் இருக்கிற கோயில் ஒரு இது சொல்லலாம். அதே சமயம் இந்த தூண்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஏகாம்பரநாதர் கோயிலில் இருக்கிற தூண்கள், பெரிய பெரிய தூண்களை நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான தூண்கள் தான் அதிகமாக காணப்படும். மேலே இருக்கிற அந்த வடிவமாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆளியோட வடிவம். ஆளி வந்து அதோடைய தலையை மட்டும் காமிக்கிற மாதிரியான வடிவம். இதில் இருக்கிற அந்த சிலைகள் எல்லாமே நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா அதுவும் இதுவும் ஒரே மாதிரியான சிலைகளாகவும் தூண்களாகவும் தான் இருக்கும். ஆனால் என்ன ஒரு சின்ன வித்தியாசம்னா, அது பெரிய பெரிய பாறைகளால் செஞ்சுருப்பாங்க. இது கொஞ்சம் சிறிதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மணற்கற்களால் செய்யப்பட்ட இது கோயிலுடைய உள்பகுதி. இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து லைட்டாக தண்ணி ஒழுகுற மாதிரி தெரியுது. உள்ளே வந்து இது வந்து அதாவது நீர் வந்து உள்ளே வந்து என்ன ஆகுதுன்னா சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி வந்து உள்ளே கசியுது. எதனாலும் தெரில, ஒரு வேளை மேலே வந்து தண்ணி தேங்கி நிற்கிதா, மேபி தேங்கி நிற்கிறதுனால கூட இந்த மாதிரி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையை ரொம்ப சிறிய சிலை போல், அதாவது விநாயகர் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்சி அளிப்பார். அதுவும் இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம். வாங்க அப்படியே விநாயகரை சுற்றிட்டு வருவோம். இதில் சைடில் எல்லாமே பார்த்திங்கன்னா, அதாவது மேலே வந்து சுண்ணாம்பு தான் அடிச்சிருக்காங்களோ ஒழிய இந்த கோயில் வந்து அந்தளவுக்கு பழமையான ஒரு கோயில் தான். மேலே இருக்கிற கற்களாக இருக்கட்டும், சைடில் இருக்கிற கற்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மணற்கற்களால் கட்டப்பட்ட கோயில் இது. மேலே இருக்கிற அந்த தளம் மட்டும் கருங்கற்களால் கட்டப்பட்டது. அவங்க வந்து இந்த சுண்ணாம்பு அடிச்சிருக்கிறதுனால வந்து அந்தளவுக்கு வந்து பழமையான கோயில் அப்படின்ற மாதிரி தெரியல. இந்த கோயிலுடைய பின்பகுதி, கோயில் சுத்தமாக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள்லாம் ஏதாவது இருக்கா என்ன ஏதுன்னு தெரியல, கேட்டதுக்கு சரியாக சொல்லலை. ஆனால் இருக்கும், கண்டிப்பாக கோயிலுக்கான நிலங்கள் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோயில்களுடைய நிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆக்கிரமிப்பில் தான் இருக்குது. ஏகாம்பரநாதர் கோயிலில் உள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா, உள்ளே நுழைஞ்சவொடனே என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய வலது கைப்புறத்தில் வந்து இடது கைப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு தகவல் பலகை மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இப்போ இது ஒரு கட்டவுட்ரு மாதிரி அடித்து வச்சுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா 300 ரூபாய் 200 வடகையிலலாம் கடை இருக்கும். இன்றைக்கி 300 200 கடையே கிடைக்காது. அப்படி இருக்கும் போதும் அந்த கடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா 60,000 70,000 சொல்லிட்டு வாடகை பாக்கி வச்சுருக்காங்க. இங்கே இதெல்லாம் வசூல் பண்ணணும். ஸோ இது கோயிலுடைய நிலங்கள்லாம் எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.